wildin' like a Hey guys, welcome back to another video. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கவி பீட்ஸ். நான் உங்கள் கவி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஸ்பிளேயில் ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வீடியோ ஈஸியாக கைன்மாஸ்டரில் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கொன்னே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருக்க கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணோன்னே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கிரியேட் நியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் 1:1 கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே உங்கள் மீடியோக்குள்ளே வந்துடும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் லிங்க்கெல்லாம் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோட் பண்ணல ஃபஸ்ட்டு ஒரு பேக்ரவுண்ட் வீடியோ ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நான் கீழே வந்து பிளாக் ஸ்க்ரீன் வீடியோ ஒன்று கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி ஆட் பண்ணுறதுன்னா லேயருக்கு போய்ட்டு மீடியாவுக்கு போய்ட்டு மீடியாவில் அந்த வீடியோவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ரைட் சைடில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிளெண்டிங்கில் வந்துட்டு ஸ்க்ரீன் கொடுத்துடுங்க. ஸ்க்ரீன் கொடுத்துட்டு மேலே டிக் பண்ணிவிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இமேஜ், சரிங்களா, அந்த இமேஜை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்படி ஆட் பண்ணுறதுனா லேயரை கிளிக் பண்ணுங்கள். லேயரை கிளிக் பண்ணி மீடியாவுக்கு போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இமேஜை செலக்ட் பண்ணிட்டு இப்படி நான் பண்ணுற மாதிரி கையிலே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃப்ரேம்க்கு செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக ட்ராக் பண்ணிவிடுங்க. ட்ராக் பண்ணிட்டு இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம ஆட் பண்ண இல்லையா ஒரு பிளாக் ஸ்க்ரீன் லிரிக்ஸ், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே சைடில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி இது கொடுத்துடுங்க. இப்போ இந்த எஃபெக்ட் பிளாக் ஸ்க்ரீன் வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இப்படியே கையிலே ஜூம் பண்ணிட்டு இங்கே ரைட் சைடில் கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதில் ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. ஸ்க்ரீன் கொடுத்து மேலே டிக் பண்ணிவிடுங்க. இப்போ இன்னொரு பிளாக் ஸ்க்ரீன் எஃபெக்ட்டும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தான், இந்த வீடியோ பண்ணிட்டு அதே மாதிரி தான் பிளெண்டிங் போயிட்டு ஸ்க்ரீன் கொடுத்துருங்க. இப்போ அவ்வளோதான், வீடியோ ரெடி ஆகிடுச்சு. நான் ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் மியூட் பண்ணிக்கிறேன், பிகாஸ் ஆஃப் எனக்கு காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் ஆகும். இப்போ பாருங்கள், நான் ப்ளே பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி கற்றுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.